எல்லாருக்கும் வணக்கம். இன்ஸ்டாவில் எப்படி டூயட் பண்ணுறது, ரீமிக்ஸ் பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான இந்த வீடியோ போடுறேன். எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க இதை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வீடியோ நீங்கள் ரீமிக்ஸ் பண்ணணுமோ அந்த வீடியோட செலக்ட் பண்ணிவிட்டு அதில் கீழே 3 டாட் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா ரீமிக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அந்த ரீமிக்ஸ் ஆப்ஷனை ஓகே கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு ரவுண்டு சுற்றி கேமரான்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அந்த கேமரா டச் பண்ணிங்கன்னா கீழே ரைட் சைடு இல்லை லெஃப்ட் சைடில் கீழே ஒரு பொம்மை மாதிரி ஓப்பன் ஆகும். அதை டச் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்கும். லெஃப்ட் ரைட்டு, இல்லாட்டா அப் அண்ட் டவுனு, இல்லாட்டா ஒரு கார்னரில் வச்சு, இந்த மாதிரி 3 ஆப்ஷனில் டூயட் ரீமிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எப்படிங்கிறதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் நான் இந்த வீடியோட தொடர்ச்சியாக அனுப்புகிறேன், பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஏதாவது டவுட்னா கேளுங்க. தேங்க்யூ.